ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். திஸ் இஸ் சுபாஷ் ஹியர். வெல்கம் பேக் டு மை சேனல். நான் இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோவை குற்றாலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சிறுவாணி ஃபால்ஸ். எஸ், நம்ம சேனல்ல டிராவல் சீரிஸ் கீழே நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர். ஸோ கோயம்புத்தூர்ல நிறைய இடங்களை சுற்றி பார்த்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணின வீடியோஸ் தொடர்ந்து வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து அந்த வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ கோயம்புத்தூர்ல நம்ம அந்த ட்ரிப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு குளியல போட்டு ஆரம்பிக்கலாம். பிகாஸ் இது கொஞ்சம் சம்மர் சீசன் இல்லையா? ஸோ அப்படியே பிளான் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த கோவை குற்றாலம் பற்றிய விவரங்கள் மற்றும் எங்களுடைய இந்த இடத்துல அனுபவங்களை பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவையும் தவறாம ஃபுல்லா பாருங்க. கோயம்புத்தூர் காந்திபுரம்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன் வழியா சாடிவாயல்ங்கிற இடத்துக்கு போற பஸ்ல ஏறணும். கோவை குற்றாலமுக்கு போற ஒரே பஸ் ரூட்டும் அதான். சுமார் 36 கிலோமீட்டர் தொலைவில் 1லேருந்து 1.25 மணி நேரம் ஆச்சு. இறங்கி ஒரு சின்ன பாலத்தை கடந்தாலே டிக்கெட் எடுக்கிற இந்த கோவை குற்றாலம் செக் பாயிண்ட் வந்துடும். அடல்ட் ஒருத்தருக்கு 60 ரூபாயும் சிறுவர்களுக்கு 20 ரூபாயும் வசூலிக்கிறாங்க. காலையில் 10லேருந்து மதியம் 2:30 to 3 வரை இங்கே டிக்கெட் எடுக்க அலோவ் பண்ணுறாங்க. அப்புறம் 5க்குள்ளே நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வந்துடணும். ஒரு நாளைக்கு 1000 பேர் தான் அலோவ் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயும் டிக்கெட் எடுக்கிற ஃபெசிலிட்டி இருக்குது. டிக்கெட் எடுத்த அப்புறம் வேன் ஏறுற இடம் வரைக்கும் ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஓன் வெஹிக்கிள் வரவங்க அது வர வண்டிலேயே வந்துடலாம். அங்கேயே குரங்குகளோட சேட்டையெல்லாம் ஆரம்பிச்சுது. ஸோ இந்த பாயிண்ட் வர வண்டிகளை விடுவாங்க. காருக்கு 50 ரூபாயும் 2 வீலருக்கு 20 ரூபாயும் வசூலிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க அரேஞ்ச் பண்ணுற வேனில் தான் நம்ம போயாகணும். தனி சார்ஜ்லாம் இதுக்கு கிடையாது. பிளாஸ்டிக்ஸ் மாதிரி பொருள்லாம் பேக்கில் இருக்கான்னு க்யூவில் நிற்க வச்சு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேனில் ஏறிடலாம். நல்ல வீடியோ கவர் பண்ணணும்னு அந்த கூட்டத்திலேயே அடித்து பிடிச்சி முதல் சீட்டை பிடிச்சேன். இந்த வேன் டிராவல் ஒரு 3 கிலோமீட்டருக்கு மட்டும் இருக்கும். இந்த இடத்த பொறுத்தவரை இந்த வேன் டிராவல் தான் ஒரு சிறப்பு அங்கமாக இருக்கும். டிரைவரும் ஸ்பீடாக நச்சுன்னு ஓட்டிட்டு போவாங்க. வளர்ந்த தேக்கு மரங்கள் உட்பட பல மரங்கள் இங்கே தென்படும். ஏதாச்சும் வனவிலங்குகள் பாத்திர மாட்டோமான்னு பார்த்தப்போ ஆடு மாடு தவிர எதுவும் கண்ணில் மாட்டலை. போக போக ரொம்ப டென்ஸாக மலைகளும் தெரிய ஆரம்பிக்கும். இந்த பாயிண்ட் வரை நம்மளை விடுவாங்க. இதுக்கப்புறம் ஒரு 1லேருந்து 1.5 கிலோமீட்டர் நடந்து தான் அருவிக்கு போகணும். வனத்துறை ரெஸ்ட்ரிக்ஷன் பதாகை ஒன்று வச்சிருந்தாங்க. நம்ம மக்கள் அதை எட்டி கூட பார்க்கல. நடக்க ஆரம்பிச்சப்போ ஒரு தொங்கு பாலம் இருந்துச்சு. முன்னாடிலாம் அதில் மக்கள் ஏறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ மோசமான நிலையில ஏறினா கண்டிப்பாக அதோடு சேர்ந்து நம்மளும் விழுந்துருவோம். இந்த நடை உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். வெயில் நேரம்னால எங்களுக்கு கொஞ்சம் மூச்சு வாங்குச்சு. அங்கே மேலே இருந்து பார்க்குறதுக்கு ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். நம்ம ரிட்டர்ன் வரப்போ ஏறலாம். எப்படி இருந்துச்சுன்னு நான் அப்போ உங்களுக்கு காட்டுறேன். நிறைய வித்தியாசமான மரங்கள் இருந்துச்சு. நம்மளுக்கு அந்த வகையெல்லாம் தெரியல. அதோ தூரமாக தெரியறது தான் அருவிக்கு தண்ணீர் வர இடம். அதை பார்த்த உடனே நடந்த களைப்புலாம் போய் குளிக்க தயாராகிடுவோம். ரொம்ப ஆர்ப்பரிக்கிற தண்ணீர்லாம் இல்லை நாங்கள் போன டைமில். பட் இந்த கோடை காலத்தில் அதுவே எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சேஃப்டியாக நம்மளுக்கு இரும்பு பாலம் போட்டு அதற்கு கீழே அந்த அருவிக்கு செல்லக்கூடிய தண்ணீர் ஓடும். இங்கே லக்கேஜ் வைக்க க்ளோக் ரூம் வசதி இருக்குது. 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு அது தேவைப்படலை. இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த கூட்டமும் கிடையாது. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனும் இருந்துச்சுன்னு அங்கே இருக்கவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். கேரளா பார்டர் பக்கம்னால மலையாளிகளும் அதிக எண்ணிக்கையில் இங்கே வர்றாங்க. ஆண்கள் பெண்கள்னு இங்கே கழிப்பறை வசதியோடு சேர்ந்து உடை மாத்திர இடமும் இருக்குது. பட் அது அவ்வளோ சுத்தமாக தெரியல. அருவிலிருந்து தண்ணீர் வடிஞ்சு ஒரு சின்ன குளமாக சேரும் இந்த இடத்துல. குழந்தைகள் உட்பட நிறைய பேர் அங்கே உற்சாகமாக விளையாண்டு இருந்தாங்க. கோவை நகரின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கிற இந்த சிறுவாணி தண்ணீர் கேரளாவின் பாலக்காடு மாவட்டத்தில் தொடங்குது. தமிழகத்தில் பவானி நதியின் துணை நதின்னு சொல்லப்படுது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் ஓடும் குண்டா ஆறுல இணையுது. உலகின் 2வது சுவையான இந்த சிறுவாணி தண்ணீர் அவ்வளோ தெளிவாக ஜில்லுன்னு இருந்துச்சு. குளிக்கிறப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் இப்படி பேசு அப்படின்னு வர்ணிச்சுட்டு இருந்தாரு.
நீங்களும் கேளுங்க. பயங்கரமாக இருக்கிறது. 63 வகையான மூலிகைகளும் கலந்து வருகிறது. வெளியே வர மனசே இல்லாமல் ஒரு 45 நிமிஷம் குளித்தோம். வெள்ளிக்கிழமை அப்போவே கூட்டம் இருந்துச்சு. வீக்கெண்ட் வரணும்னா ஆன்லைனில் புக் பண்ணுறது சேஃப்னு சொல்லுவேன். பிகாஸ் க்ரௌடு மேபி அதிகமாக வரலாம். ரிட்டன் வரப்போ அந்த வியூ பாயிண்ட்ல என்ன தெரியுதுன்னு பார்த்தோம். கீழே நின்று பார்க்குறதோட கொஞ்சம் உயரமா தெரிஞ்சதை தவிர புதுசாக எதுவும் தெரியல. நீங்களும் பாருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அருவியில் குளிச்சு முடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு நல்ல வெயில் அடிக்கக்கூடிய நாள் தான். பட் தண்ணி வந்து அவ்வளோ ஜில்லு இருந்துச்சு. ஸோ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் நீங்கள் வரதும் சரி போகிறதும் சரி நடந்து போகிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த தேக்கு மரங்கள் நிறைந்த காடு தான். ஸோ இதில் நடந்து போகிறதே உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ மூலமாக கோவை குற்றாலத்தை பற்றி எங்களோட அனுபவங்களோட சேர்ந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இஃப் ஸோ வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் அடுத்ததாக நாங்கள் போகக்கூடிய இடம் தான் வந்து ஈஷா யோகா மையம். ஸோ இதை தொடர்ந்து அந்த வீடியோவும் வரும். ஸோ அதையும் தவறாமல் பாருங்கள். ஸோ அந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.